ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ வந்து போன வீடியோவோட கண்டினியூட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா போன வீடியோவில் வந்து நம்ம பிபிக்யூ லெக் பீஸ் பண்ணோம் இல்லையா, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு, அருமையாக வந்துச்சு. அதனால் உடனே போய் நான் வந்து அடுத்த வீடியோக்கு ரெடி ஆகிட்டேன். என்னென்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் டிக்கா செஞ்சிடலாம். அதே மசாலா, அதே மெத்தட், கிட்டத்தட்ட அதே மெத்தட் பண்ணி நம்ம வந்து சிக்கன் டிக்கா செஞ்சு பார்க்கலாம். அது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரிப்ரேஷனில் இறங்கிட்டேன். இப்போ வந்து அந்த சிக்கன் வாங்கிட்டு வந்து மசாலாலாம் எப்படி வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன், சிக்கன் டிக்கா எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது, வீட்லேயே எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாமா? சிக்கன் டிக்கா ரெடி பண்ணுறதுக்கு போன்லெஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த சைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் நல்லா மசாலா தடவி ஊற வச்சிடலாம். ஏற்கனவே வந்து தந்தூரி செஞ்சோம் இல்லையா, அதே மசாலா தான் இதுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, சாட் மசாலா, பெப்பரு, வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி அது கூட வந்து வெள்ளைக்கருவு மட்டும் வந்து எக்கில் வந்து அந்த வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. அது போக தயிர், இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கணும், அந்த டேஸ்ட்டுக்கோசரம் லெமன் புழிஞ்சிக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இது கூட கொஞ்சோண்டு இந்த எக் ஊற்றிக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் தயிர், பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மசாலாஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே வந்து இந்த சிக்கனில் எல்லாம் தடவ வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா போன்லெஸ் இந்த சைஸ் வாங்கிட்டு நீங்கள் முதல்ல மசாலா தடவி நல்லா ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சிடணும். நீங்கள் மசாலா ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது ஒரு பவுலில் கூட போட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் உங்களுக்கு என்னென்ன மசாலான்னு காட்டணுங்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் போட்டு நான் அதை ப்ரிப்ரேஷன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா மசாலாலாம் ஃபுல்லாகவே தடவியாச்சு. இது அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவராவது வெயிலில் வைங்க. வெயிலில் வைக்க முடியலன்னா நார்மல் பிளேஸில் வந்து நீங்கள் ஒரு 2-3 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கும், நல்லா வேகும், சீக்கிரம் நல்லாவே வேகும் சிக்கன். இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து ஃபுல்லாக உள்ளே போகிற அளவுக்கு நல்லா தடவிக்கோங்க. அடுத்தது இது அப்படியே நம்ம வந்து ஒரு 1 or 2 ஹவர்ஸ் கழித்து அந்த தந்தூரிக்கு எப்படியெல்லாம் அடுத்த ப்ரிப்ரேஷன் எப்படின்னு பார்த்துடலாமா? இன்னும் சிக்கன் டிக்கா செய்கிறதுக்காக மசாலாலாம் தடவி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அது வந்து நம்ம டிக்கா செய்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் எப்படின்னு பார்த்துடலாமா? அது கூட குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கில் வந்து லைனாக இது பண்ணிடலாமா? சிக்கன் டிக்கா பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணுற ப்ரிப்ரேஷன் முடிஞ்சு இன்றைக்கி கொண்டு போய் நம்ம அடுப்பில் வைக்கணும். 3 ஸ்டிக் நமக்கு ரெடியாக இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கா அந்த குடமிளகா வச்சதுனால. இன்னும் ரெட் கலர் குடமிளகா, எல்லோ கலர் குடமிளகா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இப்போ அடுத்தது வந்து இதை வந்து எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தந்தூரி அடுப்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதில் வந்து தந்தூரி அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஆரம்பிச்சிடலாமா? 2 சூடை வச்சிங்கன்னா நல்லா வந்து எரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வெந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையாக வெந்திருக்கு. இது அப்படியே இதிலிருந்து எடுத்துட்டு அப்படியே நம்ம டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? நல்ல சூடு. நல்ல சூடு. வாவ், இதை மட்டும் அப்படியே டேஸ்ட் பார்க்கலாமா? எல்லாமே நம்மளே செஞ்சு சாப்பிட்றது ஒரு தனி சுகம்தான். அடுத்தது வந்து அப்படியே டேஸ்ட் பார்த்துடலாம். பார்த்தீங்களா, இப்போ அருமையாக வெந்திருக்கு. அதுதான் முக்கியம். செம்மையாக உள்ள வரைக்கும் நம்ம மசாலா இறங்கி அருமையாக வெந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா மைனஸ் போட்டு ஃபேன்டாஸ்டிக் டேஸ்ட்டுங்க, அல்டிமேட். நம்ம கடையில் போய் காசு கொடுத்து சாப்பிட்றதுல இருக்கிற மைனஸ் எல்லாம் என்னங்கிறது இப்படி தான் எனக்கு தெரியுது. நம்மளே வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது அருமையானது. வாவ், ரியலி அமேசிங்க. நம்மளால் வீட்டில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்ய முடியுமா அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. அடுத்தது வந்து இப்போ தான் சாஸ் கொண்டு வந்தான் தம்பி. சாஸ் வந்து அப்படியே தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். லைட்டாக கருப்பு கலர் அடிச்சிருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த மைனீஸு டிக்கா இதெல்லாமே ஓன் ப்ரிப்ரேஷன், பக்கா டேஸ்ட். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அமேசிங்காக இருக்குது. ரியலி நான் வந்து எதுவும் வந்து மிகைப்படுத்தி சொல்ல, நான் செஞ்சேன் அப்படிங்கிறதுக்காக அருமையான டேஸ்ட். செமையாக இருக்குது. அதான் வெந்திருக்கு. இப்போ தான் நான்வெஜ்ஜுக்கு மாறிட்டு இருக்கேன். இன்னும் வெஜ்ஜிலிருந்து நான்வெஜ்ஜுக்கு மாறிட்டு இருக்கிறேன் நம்ம வீட்டில் செய்கிறதுனால. நீ சொல்லு. வில்லேஜ் ஃபுட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்க. யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.